வணக்கம், நான் உங்களுக்கு ஞாஸ்ரீ. இன்னைக்கு JCTian series 2025ல யாரை பத்தி பார்க்க போறேன்னா, he is one of the finest singers in our JCT institutions. அவரை பத்தின ஒரு சின்ன கிளிப் பார்த்துட்டு வந்துடலாமா? கனவுகளில் வாழ்ந்த நாளை கண்ணெதிரே பார்க்கிறேன், கதைகளிலே கேட்ட பெண்ணா திரும்பி திரும்பி பார்க்கிறேன். அங்கும் 2025ல ஆடிட்டோரியமே ஒரு வைப்ல இருந்தப்போ தன்னோட பாட்டால இன்னொரு வைபுக்கு கூட்டி போன பர்சன் பத்தி இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாமா? உங்க பேரு? என் பேர் அஹமத் இஸ்மாயில். ஓகே, நீங்க எந்த டிபார்ட்மெண்ட் படிக்கிறீங்க? நான் பெட்ரோகெமிக்கல் டெக்னாலஜி ஃபர்ஸ்ட் இயர் படிச்சிட்டு இருக்கேன். எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க? நான் திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம்ன்ற ஊர்ல இருந்து வந்திருக்கேன். ஓகே, சிங்கிங்கான இன்ஸ்பிரேஷனா நீங்க யாரை நினைக்கிறீங்க? சின்ன வயசுலேருந்தே எங்கள் அம்மா அவங்க பாடுவாங்க, அது ரொம்ப பிடிக்கும். அவங்களோடையும் சேர்ந்து நானும் பாடுவேன். அப்போது எங்கள் அம்மா என்கிட்ட சொன்ன விஷயம் என்னென்னா, நீ நல்லா பாடுற, ஸ்கூல் டேஸில் ஏதாவது ஒரு காம்படிஷன் இருந்துச்சுன்னா சேரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போது ஒரு சின்ன சின்ன காம்படிஷன் ஸ்டேஜ் இல்லாமல் அந்த மாதிரியான விஷயத்துலலாம் நான் பாடியிருக்கேன். ஆனால் அது எந்த அளவுக்கு ஒரு எனக்குள்ளே இருக்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் நான் பாத்ரூமில் பாடுவேன். மற்றபடி என் ஃப்ரெண்ட்ஸ் ஏரியா சர்க்கிளில் அதெல்லாம் நான் நிறையா பாடியிருக்கேன். அப்போல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணி இந்த மாதிரி நீ நல்லா பாடுற, நீ ஸ்டேஜில் ஏறி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இஸ்மைல் ப்ரோ, உங்களோட ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு ஷேர் பண்ண முடியுமா? அதாவது நம்ம காலேஜில் நடந்த டேலண்ட் ஹண்ட் ப்ரோக்ராமோட தான் என்னோடய ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் ஏறுறதுக்கு முன்னாடி ரொம்ப பயமாக இருந்துச்சு. சரி என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. ஆனால் ஏறினதுக்கப்புறம் எல்லாமே தெரிஞ்ச முடிஞ்சா இருந்துச்சு. சரி எப்படியாவது பாடிடணும் அப்படின்னு சொல்லி தான் ஏறினேன். கையெல்லாம் ரொம்ப நடுங்குச்சு. அந்த ஃபியர் வந்து எப்படின்னா 1 வீக் முன்னாடியே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கிளாஸ் அட்வைஸராக இருக்கட்டும், கிளாஸ் மென்டாராக இருக்கட்டும், என் கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே என்னை நல்லா மோட்டிவேட் பண்ணாங்க. நீ அதெல்லாம் பயப்படாத, கண்டிப்பாக நீ ஏறினா நல்லா பாடிடுவ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க அட்வைஸ் பண்ணதுனால தான் என்னமோ அந்த இடத்துல என்னால் கொஞ்சம் தைரியமாக பாட முடிஞ்சிச்சு. அது ஒரு நல்ல அவுட்புட் கொடுத்துருக்குன்னு நம்புறேன். Yeah, sure. It was a very nice output. We really loved your singing. And உங்களோட ஃபேவரட் சிங்கர் யாரு? என்னோட ஃபேவரட் சிங்கர்னா ஹரிஹரன் சார் ரொம்ப பிடிக்கும். ஓகே, அவரோட சாங்ல இருந்து ஏதாச்சும், அவரோட பிளேலிஸ்ட்ல இருந்து ஏதாவது 2 லைன் எங்களுக்காக இஸ்மைல் உங்க வாய்ஸ் ட்ரை பண்ணலாமே? Yeah, sure. வெண்மேகம் நான் அங்கே பாடினதே பாடிடுறேன். கண்டிப்பா. Really, it was really good. We really need to hear it once again. வெண்மேகம் பெண்ணாக உருவானதோ, என் நேரம் என்னை பார்த்து விளையாடுதோ, உன்னாலே பல ஞாபகம் என் முன்னே வந்தாடுதோ, உள்ளெஞ்சும் திண்டாடுதோ, வார்த்தை ஒரு வார்த்தை சொன்னால் என்ன, பார்வை ஒரு பார்வை பார்த்தால் என்ன, உன்னாலே பல ஞாபகம் நீ என் முன்னே வந்தாடுதே, உள்ளெஞ்சும் திண்டாடுதே. Wow, it's really good bro. இப்போயும் வேற ஒரு வைபுக்கு நீங்கள் கூட்டிகிட்டு போயிட்டீங்க. இதே மாதிரி உங்களுடைய இசைக்கான பயணம் தொடரணும்னு சொல்லி wish you all the best for your upcoming bright future. And this is Gnasree signing off. JCTian series 2025.